Hey guys, welcome back. Flipkart ஓட பிக் பில்லியன் டே சேல் வந்து இன்னைக்கு நைட்டு ப்ளஸ் அண்ட் பிளாக் மெம்பர்ஸ்க்கு வந்து ஸ்டார்ட் ஆகுது. நாளைக்கு நைட் அதாவது 22ஆம் தேதி நைட் வந்து எல்லாருக்குமே வந்து சேல் ஸ்டார்ட் ஆகுது. ஸோ இந்த சேல் ஆல்ரெடி நம்ம என்னெல்லாம் வாங்கலாம் அப்படின்ற மாதிரி நம்ம சேனலில் வந்து நிறைய ஷார்ட்ஸ் வீடியோஸ் வந்து போஸ்ட் பண்ணியிருப்போம். வாஷிங் மிஷின் டீல்ஸ் என்னெல்லாம் இருக்குது அப்படின்ற வந்து குயிக்காக வந்து நம்ம பார்த்துலாம். எல்லா மாடல்ஸுமே வந்து கலெக்ட் பண்ணல. ஒரு சில இம்பார்ட்டன்ட் மாடல்ஸ் மட்டும் வந்து நான் கலெக்ட் பண்ணி வச்சிருக்கேன். ஒன் சேல் லைவ் ஆனதுக்கப்புறமா வந்து கேட்டகரி வைஸ்மே வந்து நம்ம சேனலில் வந்து வீடியோ பண்ணுறேன். ஸோ இந்த சேலில் வந்து நீங்கள் ஷாப்பிங் பண்ணுறதுக்கு முன்னாடி ஆக்சிஸ் அண்ட் ஐசிசி கார்ட்ஸ் வந்து ரெடியாக எடுத்து வச்சுக்கோங்க. அந்த கார்ட்ஸ் இருக்குது அப்படின்னா நம்ம அடிஷ்னலாக வந்து சேவ் பண்ண முடியும். ஒரு சில ப்ராடக்ட்ஸ்க்கு வந்து டெபிட் கார்டை விட கிரெடிட் கார்டுக்கு வந்து அதிகமான டிஸ்கவுண்ட் வந்து நம்ம பார்ப்போம். அண்ட் ஃப்ளிப்கார்ட் ஆக்சிஸ் கார்டு இருந்தாலுமே வந்து இந்த சேலில் மோஸ்ட் ஆஃப் த ப்ராடக்ட்ஸ்க்கு வந்து நம்ம 10% ஃப்ளாட் டிஸ்கவுண்ட்டும் பார்ப்போம். அண்ட் 5% கேஷ்பேக்கும் இருக்குது. பட் அந்த கேஷ்பேக் வந்து ஒரு குவார்ட்டருக்கு வந்து 4000 rupees அந்த மாதிரி வந்து ஒரு லிமிட் பண்ணியிருக்காங்க. பட் ஸ்டில் வந்து நீங்கள் அந்த கார்டு யூஸ் பண்ணியுமே வந்து இன்ஸ்டன்ட் டிஸ்கவுண்ட்டுமே வந்து கிளைம் பண்ணிக்க முடியும். அண்ட் நிறைய கார்ட்ஸ்க்கு வந்து நோ காஸ்ட் இஎம்ஐயுமே வந்து போயிட்டுருக்கு. சப்போஸ் நீங்கள் வந்து ஏதாச்சும் இஎம்ஐயில் வாங்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நோ காஸ்ட் இஎம்ஐ இருக்கா அப்படின்ற வந்து பார்த்துட்டு அதுக்கப்புறமா வந்து சூஸ் பண்ணுங்கள். நோ காஸ்ட் இஎம்ஐ இருக்கிறதுமே வந்து ஒரு அட்வான்டேஜ் தான். அண்ட் டெபிட் கார்டு இஎம்ஐ பற்றியுமே வந்து ஒரு சில பேர் நம்ம சேனலில் வந்து கேட்டிருந்தீங்க. டெபிட் கார்டு இஎம்ஐ வந்து அது யூசர் டு யூசர் வந்து வேரி ஆகும். ஒரு சில யூசருக்கு வந்து எலிஜிபிலிட்டி இருக்குது அப்படின்னா அவங்க டெபிட் கார்டுக்கு வந்து இஎம்ஐ வந்து அப்ளை பண்ணி கொடுப்பாங்க. அண்ட் ஒரு சில கார்ட்ஸ்க்கு வந்து நோ காஸ்ட் டெபிட் கார்டு இஎம்ஐயுமே வந்து நம்ம பார்ப்போம். பட் மோஸ்ட் ஆஃப் த கிரெடிட் கார்ட்ஸ்க்கு வந்து நம்ம நோ காஸ்ட் இஎம்ஐ வந்து ஈஸியாக வந்து பார்ப்போம். அண்ட் முக்கியமாக வந்து சூப்பர் காயின் டிஸ்கவுண்ட் மட்டும் நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். ஒவ்வொரு ப்ராடக்ட்டுமே வந்து ஒரு சூப்பர் காயின் யூஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். அப்ளை அப்படின்ற ஆப்ஷன் தான் இருக்கும். ப்ராடக்ட் டு ப்ராடக்ட் வந்து சூப்பர் காயின்க்கு ஏற்ற மாதிரி வந்து டிஸ்கவுண்ட்டுமே வேரி ஆகும். ஒரு சில ப்ராடக்ட்ஸ் வந்து நம்ம 1000 ரூபி டிஸ்கவுண்ட்டுமே வந்து பார்ப்போம். ஸோ அந்த மாதிரி நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி அந்த சூப்பர் காயின் டிஸ்கவுண்ட் மட்டும் செக் பண்ணி பாருங்கள். ஸோ இன்றைக்கி வீடியோவில் வந்து நம்ம கம்ப்ளீட்டாக வந்து ஃப்ரண்ட் லோட் வாஷிங் மிஷின் பற்றி தான் வந்து பார்க்க போகிறோம். சாம்சங்கோட 12 kg வாஷிங் மிஷின் இருக்குது. இது கொஞ்சம் ப்ரீமியமான மாடல். ரெகுலர் ப்ரைஸ் வந்து 46,990 வந்து சேல் பண்ணுறாங்க. இந்த சேலுக்கு வந்து 34,290 வந்து கொண்டு வராங்க. ஓரளவுக்கு நல்ல ப்ரைஸ் ட்ராப் வந்து இந்த சேலில் நம்ம பார்க்க முடியும். அண்ட் இந்த சேல் ப்ரைஸ் அப்படின்னு சொல்கிறது எல்லாமே வந்து இன்க்ளூடிங் பேங்க் ஆஃபர்ஸோட தான். ஐஎஃபியோட 9 kg ஃப்ரண்ட் லோட் வாஷிங் மிஷின் ரெகுலராக வந்து 38,000 வந்து சேல் பண்ணுவாங்க. இந்த சேலுக்கு வந்து 27,990 ஃப்ளாட்டாக வந்து ஒரு 10,000 ரூபாய் டிஸ்கவுண்ட் இருக்குது. ஸோ இந்த மாடலுமே வந்து நீங்கள் அண்டர் 30,000 செக் பண்ணலாம். அண்ட் எல்ஜிலையுமே வந்து 9 kg ஃப்ரண்ட் லோட் வாஷிங் மிஷினுமே வந்து சிமிலரான ப்ரைஸிங்கில் வந்து நம்ம பார்ப்போம். எக்ஸாக்ட் ப்ரைஸிங் என்ன அப்படின்ற வந்து டெலிகிராமில் இருக்க நம்ம டீல்ஸ் சேனலில் வந்து போஸ்ட் பண்ணுறேன். ஒன்ஸ் சேல் லைவ் ஆயிடுச்சு அப்படின்னா அந்த சூப்பர் காயின் டிஸ்கவுண்ட் பேங்க் டிஸ்கவுண்ட்லாம் எவ்வளோ எக்ஸாக்ட் டிஸ்கவுண்ட்லாம் இருக்குது அப்படின்ற வந்து நம்ம அங்கே அப்டேட் பண்ணுறோம். ஸோ மறக்காமல் நம்ம டீல்ஸ் சேனலில் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. அண்ட் சேல் டைமில் கொஞ்சம் ஆக்டிவாக இருங்க. எக்கச்சக்கமான டீல்ஸ் வந்து நிறைய கேட்டகரிஸ்லேருந்து போஸ்ட் பண்ணிகிட்ருப்போம். அண்ட் அண்டர் 25,000 நம்ம பார்த்தோன்னா பாஷோட 7 kg வாஷிங் மிஷின் இருக்குது. ரெகுலராக வந்து 27,000 to 30,000 rupees வந்து சேல் பண்ணிகிட்டு இருப்பாங்க. இப்போ இந்த சேலுக்கு வந்து 23,779 வந்து கொண்டு வராங்க. இதுவுமே வந்து ஓரளவுக்கு வர்த்தியான ஆப்ஷன் தான். அடுத்து எல்ஜியோட 7 kg ஃப்ரண்ட் லோட் வாஷிங் மிஷின் இருக்குது. ரெகுலராக வந்து 30,000 rupeesல வந்து சேல் பண்ணிகிட்டு இருப்பாங்க. பட் இந்த சேலுக்கு வந்து 5,000 ரூபி டிஸ்கவுண்ட் இருக்குது. 25,000 வந்து வாங்க முடியும். ரவுண்ட் ஆஃப் சொல்கிறேன் அப்படின்னா அது 24,990 24,999 இருக்கிறது தான் வந்து ரவுண்டாக 25,000 சொல்கிறேன். ஸோ அண்டர் 25,000 தேர்ட் இம்பார்ட்டன்ட் டீல் என்னென்னா ஐஎஃபியில் 7 kg ஃப்ரண்ட் லோட் வாஷிங் மிஷின் இருக்குது. இது வந்து ஏஏ பவர்டு வாஷிங் மிஷின். ஸோ மிஷின்குள்ளே வந்து நம்ம கிளாஸ் போடுறோம் அப்படின்னா அது எந்த மாதிரி ஃபேப்ரிக், டோட்டல் வெயிட் எவ்வளோ இருக்குது, எந்த மோடில் அதை வாஷ் பண்ணோம், இந்த மாதிரி வந்து ஏஏ வந்து டிடெக்ட் பண்ணி அதுக்கேற்ற மாதிரி வந்து மோட்ஸ் சூஸ் பண்ணி வந்து வாஷ் பண்ணி கொடுக்கும். ஸோ இதனால் வந்து டைமு ப்ளஸ் வந்து வாட்டருமே வந்து சேவ் ஆகுன்ற மாதிரி பிராண்ட்லேருந்து சொல்கிறாங்க. பட் இந்த மாதிரி வாஷிங் மிஷின் வந்து நீங்கள் யாராச்சும் யூஸ் பண்ணுறீங்கன்னா உங்கள் எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருக்குன்ற வந்து ஷேர் பண்ணுங்கள். இந்த வாஷிங் மிஷின் ரெகுலராக வந்து 30,000 ரூபீஸ் சேல் பண்ணிட்டு இருப்பாங்க. இந்த சேலுக்கு வந்து 23,960 வந்து கொண்டு வராங்க. ஓரளவுக்கு நல்ல ப்ரைஸ் ட்ராப் இருக்குது. இப்போ வீடியோவில் ஷேர் பண்ண மாடல்ஸ் எல்லாமே வந்து கீழே வியூ ப்ராடக்ட்ஸில் வந்து டேக் பண்ணுறேன். உங்களுக்கு தேவைப்படுதுன்னா செக் பண்ணி பாருங்கள். அண்ட் இந்த சேலில் நீங்கள் வந்து என்ன ப்ராடக்ட் பர்ச்சேஸ் பண்ண பிளான் பண்ணுறீங்கன்ற வந்து கீழே கமெண்ட்டில் வந்து ஷேர் பண்ணுங்கள். டெலிகிராமில் இருக்க நம்ம ஏடிடி டீல்ஸ் சேனலை வந்து மறக்காமல் செக் பண்ணி ஜாயின் பண்ணிக்கோங்க. நிறைய டீல்ஸ் வந்து அங்கே எக்ஸ்ப்ளோர் பண்ணலாம். முடிஞ்சால் வந்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்குமே வந்து நம்ம டீல்ஸ் சேனல் வந்து ஷேர் பண்ணுங்கள். வாட்ஸ்அப்பில் ஏதாவது ஸ்டேட்டஸ் வைக்க முடியுமா அப்படின்றது சேல் டைமில் அதெல்லாமே வந்து ரொம்ப பெரிய சப்போர்ட்டாக இருக்கும். அண்ட் இந்த சேலில் வந்து நீங்கள் ஏதாவது ப்ராடக்ட் பர்ச்சேஸ் பண்ண பிளான் பண்ணுறீங்க அப்படின்னா நம்ம சேனலோட அஃபிலியேட் லிங்க் யூஸ் பண்ணிக்கோங்க. ஃப்ளிப்கார்ட்டில் வாங்குறீங்க அப்படின்னா ஃப்ளிப்கார்ட்டில் வந்து நம்ம சேனல் வீடியோ கீழே வந்து வியூ ப்ராடக்ட்ஸ் லிங்க் இருக்கும். அந்த லிங்க் வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. அண்ட் டிஸ்கிரிப்ஷன்லையுமே வந்து அஃபிலியேட் லிங்க்ஸ் வந்து ப்ரொவைட் பண்ணுறேன். அண்ட் நம்ம சேனலில் வந்து அடுத்த சேல் வீடியோஸ் என்ன பண்ணலாம் அப்படின்ற வந்து கீழே கமெண்ட்டில் வந்து ஷேர் பண்ணுங்கள். அந்த டாபிக்ஸில் வந்து வீடியோஸ் நான் கொண்டு வர ட்ரை பண்ணுறேன். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். பை, டேக் கேர் அண்ட் ஸ்டே டியூன்ட் டு ஆதித்யா டெக்.